Hi friends, welcome to Lakshmi Max. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனரலான இன்ஃபர்மேஷன் தான் சொல்ல போறேன். அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க், டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து வாட்ஸ்அப்ல கேட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்காக ஸ்பெஷலாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மேக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து டெலகிராம் குரூப் பற்றி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட லக்ஷ்மி மேக்ஸ் யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஏன்னா அதுக்கான கிளாஸஸ் ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த லக்ஷ்மி மேக்ஸ் சேனலில் தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா லக்ஷ்மி லாஜிக்ஸ் அப்படிங்கக்கூடிய நம்மளோட யூடியூப் சேனல்ல வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். அப்பனா தான் உங்களுக்கு பேங்க் எக்ஸாம் பத்தின இன்ஃபர்மேஷன் அதை பத்தின கிளாஸஸ் எல்லாமே இதுல அவைலபிளா இருக்கும். நீங்க எஸ்எஸ்சி ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா லக்ஷ்மி மேக்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்துக்கோங்க. எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்க பேங்கிங் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா லக்ஷ்மி லாஜிக்ஸ் இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்மளோட டெலகிராம் சேனல் நேம் வந்து லக்ஷ்மி மேக்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளோட டெலகிராம் சேனல் நேம். அடுத்து வந்து என்னன்னா நம்ம டெலகிராம் குரூப் ரீசெண்டா ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் கிரியேட் பண்ணது. ஸோ அது வந்து எதுக்காகனா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மொத்தமா வந்து அவங்களோட டவுட்ஸ் எல்லாமே ஷேர் பண்றதுக்காக ஒரு குரூப் ஸ்டடி பண்றதுக்காக கிரியேட் பண்ணது தான் நம்மளோட டெலகிராம் குரூப். ஸோ டெலகிராம் குரூப்போட நேமும் என்னன்னா லக்ஷ்மி மேக்ஸ் எஸ்எஸ்சி அண்ட் தமிழ். ஓகேவா? சாரி, எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே தமிழ். ஓகேவா? ஸோ இந்த டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ டெலகிராம் குரூப்ல நீங்க இன்னும் ஜாயின் பண்ணலன்னா டெலகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ மற்ற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது அது எல்லாமே செகண்டரி தான். நீங்கள் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எல்லாமே இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெலகிராம் குரூப் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி ஆகணும். இது மஸ்ட்டு. எதுக்காகனா இதில் உங்களை மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. உங்களோட டவுட்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ டெலகிராம் குரூப்பில் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிக்கணும், ஜாயின் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வீட்டில் இருந்து தனியாக படிக்கும்போது ஒரு டவுட் வந்துச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் ஷேர் பண்ண முடியும். ஸோ டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ பேங்கிங் ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா நம்ம பேங்கிங் சேனல்லையும், அதுக்கப்புறம் எஸ்எஸ்சி ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்சி சேனல்லையும் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளோட எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே சேனல். ஓகேவா? ஸோ லக்ஷ்மி மேக்ஸ்ங்கிறது எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வேக்கான சேனல். நான் லக்ஷ்மி லாஜிக்ஸ்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன். அது வந்து பேங்கிங் ஸ்டூடெண்ட்கான சேனல். ஓகேவா? ஸோ இது எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து என்னன்னா நம்மளோட ஆப். ஓகேவா? ஸோ நீங்க இன்னும் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணல அப்படின்னா பிளே ஸ்டோர்ல போய் நம்ம ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு பிகினரா இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்லேயே ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி எக்ஸாமுக்குள்ள போகணும், எஸ்எஸ்சிக்குள்ளேயும் ரயில்வேக்குள்ளேயும் நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஆப்ல இருக்கக்கூடிய அந்த செலெக்ஷன் பேட்ச்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல உங்களுக்கு பேங்கிங்க்கு தனியா, எஸ்எஸ்சிக்கு தனியா, ரயில்வேக்கு தனியா செலெக்ஷன் பேட்ச் இருக்கு. அது போக நீங்க ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல வீக்கா இருக்கீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான கிளாஸஸ் வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளோட இது. ஓகேவா? ஸோ நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இன்ஸ்டியூட் போய் படிக்கிறதுக்கு நம்ம ஆப் இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த ஆப்ல உங்களுக்கு எல்லாமே டீச் பண்ணியிருப்பேன் செலெக்ஷன் பேட்ச்ல. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்ம டெலகிராம் குரூப் இருக்கு. அது போக நம்ம ஆப்புக்குள்ளேயும் குரூப் இருக்கும். செலெக்ஷன் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்குன்னு தனியாக ஒரு குரூப் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். ஓகே, நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம யூடியூப் சேனல், டெலகிராம் சேனல், நம்ம டெலகிராம் குரூப் இது எல்லாத்துலேயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ கிளியராக புரிஞ்சிருச்சா? ஸோ இதுக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் 9043379345. நீங்கள் எக்ஸாம் பற்றின டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ கேட்டுக்கலாம். 9043379345. இதுதான் ஒரு பிகினராக இருக்கீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே ஆரம்பிக்கணும்னு தெரியல அப்படின்னா எஸ்எஸ்சி ரயில்வே பேங்க் எக்ஸாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இண்டிபெண்டன்ஸ் டேயை வந்து இது பண்ணி இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நம்ம ஆப்பில் வந்து எல்லா கோர்சஸுக்குமே 70% ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்கள் எஸ்எஸ்சி செலெக்ஷன் பேட்சாக இருக்கட்டும், இல்லை ரயில்வேக்கான செலெக்ஷன் பேட்ச், இல்லைனா பேங்கிங்கான செலெக்ஷன் பேட்ச். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணாலும் டில் ஆகஸ்ட் 15 வரைக்கும். ஓகேவா? ஸோ ஆகஸ்ட் 15 வரைக்கும் நீங்கள் எந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு 70% ஆஃபர் வந்து இருக்கும். 70% ஆஃபர் ப்ளஸ் அதில் ஒரு கூப்பன் கோட் ஆஃபர். இது ரெண்டுமே இந்த 3 நாளைக்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ இந்த 3 நாளைக்கு இந்த 70% ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் டைம் 70% ஆஃபர் க்ளோஸ் ஆனோடனே கேட்டீங்க. ஸோ இந்த டைம் ஆகஸ்ட் 15க்காக, ஓகேவா? ஸோ நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேக்காக 3 டேஸ் வந்து நம்ம சேனல், நம்ம ஆப்பில் இருக்கக்கூடிய எல்லா கோர்சஸுக்கும் 70% ஆஃபர் ப்ளஸ் கூப்பன் கோட் ஆஃபர். அந்த கூப்பன் கோடை நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் பேங்கிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா பேங்க் 23ங்கிற கூப்பன் கோட் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ரயில்வே ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா RRB 23ங்கிற கூப்பன் கோட் என்ட்ரு பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே இது நீங்கள் எஸ்எஸ்சி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா SSC 23
2023ங்கிற கூப்பன் கூட என்டர் பண்ணி நம்ம செலெக்ஷன் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போகையும் உங்களுக்கு ஏதாவது செலெக்ஷன் பேட்ச் பத்தி டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணணுங்க கூட இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? 9043337345. ஓகேவா? ஸோ இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, ஸோ புரிஞ்சிருச்சா? நீங்கள் எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணாலும் சரி, நீங்கள் ரயில்வே எஸ்எஸ்சி கோர்ஸாக இருக்கட்டும் இல்லை பேங்கிங் கோர்ஸாக இருக்கட்டும், எதில் ஜாயின் பண்ணாலும் சரி உங்களுக்கு 70% ஆஃபர். ஆல்ரெடி இந்த கிளாஸஸ் பற்றி நான் உங்களுக்கு தெளிவாகவே எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். எப்படி கிளாஸஸ் இருக்கும், எப்படி சர்க்கிள் டெஸ்ட் இருக்கும், எப்படி குமுலேட்டிவ் டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஐடியாவும் சொல்லிட்டேன். நாளைக்கு உங்களுக்கு வந்து 3rd வீக்குக்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருவேன். ஒரு ரயில்வே ஸ்டூடெண்ட்டுக்கு 3rd வீக்குக்கான ஸ்டடி பிளான் வந்து நாளைக்கு கொடுத்துருவேன். ஆல்ரெடி பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு 2 வீக்குக்கான ஸ்டடி பிளானை முடிச்சிருங்க. இன்னைக்கு நைட்டு 2nd வீக்குக்கான குமுலேட்டிவ் டெஸ்ட் வந்து ஆட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் ஃபைனலாக அந்த குமுலேட்டிவ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஆல்ரெடி பேட்சில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் 1st வீக் 2nd வீக் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ 3rd வீக்குக்கான பிளான் வந்து நாளைக்கு கொடுத்துருவேன். ஸோ குமுலேட்டிவ் டெஸ்ட் இன்னைக்கு நைட் வந்து ஆட் ஆகிரும். ஓகேவா? ஸோ இந்த 70% ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான் இருக்கும். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் எஸ்எஸ்சி அண்ட் ரயில்வே எக்ஸாம் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி செலெக்ஷன் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேங்கிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா பேங்க்குக்கான செலெக்ஷன் பேட்ச் வந்து நம்மளோட ஆப்பில் பேங்க் பிஓ அண்ட் கிளர்க்குக்கான செலெக்ஷன் பேட்சும் நம்மளோட ஆப்பில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணது தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்மளோட லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதும் நீங்கள் என்ன பேட்சில் ஜாயின் பண்ண போறீங்களோ அந்த பேட்சுக்கான லிங்க் வந்து இருக்கும். ரயில்வேனா ரயில்வேக்கான பேட்ச்ல ஜாயின் பண்ணுங்க, எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சிக்கான பேட்ச். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கான கூப்பன் கோடு இந்த 70% ஆஃபருங்கிறது ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான். இந்த ஆகஸ்ட் 15க்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஜாயின் பண்ண போறீங்கன்னா அந்த கூப்பன் கோடை அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கூப்பன் கோடு அப்ளை பண்ணுறதுல டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நான் சொன்ன நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் அந்த வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, ஸோ நீங்கள் 3 பேட்ச் இருக்குது. நமக்கு பேட்சாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஆப்பில் 3 பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ரயில்வே, இன்னொன்று எஸ்எஸ்சி, இன்னொன்று பேங்க். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் தனித்தனியான கோர்ஸ்லையும் ஜாயின் பண்ணலாம். மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ் இந்த கோர்ஸ் உங்களுக்கு தனித்தனியாக வேணும், ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் தான் வீக்காக இருக்கீங்கன்னா அதுலையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே ஆப்பில் இருக்கக்கூடிய எல்லா கோர்ஸஸ்க்கும் 3 டேஸுக்கு 70% ஆஃபர் ப்ளஸ் கூப்பன் கோட் ஆஃபர் வந்து இருக்கும். ஸோ 70% ஆஃபர், எக்ஸ்ட்ரா ஆஃபர் வந்து அந்த கூப்பன் கோட் ஆஃபர் ரெண்டையுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அதில். ஓகேவா? ஸோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பியும் நாம் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டெய்லி படிங்க. டெய்லி படிச்சிங்கன்னா மட்டும்தான் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி 2 வீக்குக்கான பிளான் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ குயிக்காக நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பிளான் பண்ணி படித்தாலுமே கரெக்டாக படிச்சிங்கன்னா தான் சிலபஸ் முடிக்கையே 4 மந்த்ஸ் ஆகும். இது நான் எப்போவும் சொல்கிறது தான். சிலபஸ் முடிக்க 4 மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் டெஸ்ட் போட்டு பார்க்கணும், அந்த டெஸ்ட்டை அனலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக எஃபோர்ட் போட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ரயில்வே அண்ட் எஸ்எஸ்சி செலக்ட் அதுக்கப்புறம் பேங்க் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி நம்ம ஆப்பில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் வந்து உங்களுக்கு 100% ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் A to Z எல்லா கைடன்ஸுமே உங்களுக்கு இருக்கும். என்னென்ன புக்ஸை படிக்கணும், எப்படி டெஸ்ட் போடணும், எப்படி மினி டெஸ்ட் போடணும், எப்படி ஃபுல் டெஸ்ட் போடணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். கண்டிப்பாக ஒரு 6 மந்த்ஸில் உங்களால் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆக முடியும். ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இன்னும் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணலைன்னா ப்ளே ஸ்டோரில் போய் லக்ஷ்மி மேக்ஸ் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? திருப்பியும் நாம வந்து இன்னொரு கிளாஸில் மீட் பண்ணலாம். கிளாஸஸ் பற்றின டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ கேட்டுக்கலாம். ஓகே, திருப்பியும் இன்னொரு கிளாஸில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.